ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கோல்டு சீசனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெடிசனை பார்க்க போகிறோம். சளி, வறட்டு இருமல், நார்மலாக வர இருமல், இது எதுவாக இருந்தாலும் வீட்டில் இருந்தபடி எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 50 கிராம் மிளகு, 10 பீஸ் கிராம்பு, இதை ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கணும். இதில் தேன் விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் ஸ்பூன் எடுத்து காலையில், மதியம், சாயந்தரத்தில் கால் ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. இதை எப்படி சாப்பிடணும்னா 2 நிமிஷம் டைம் எடுத்து மெதுவாக முழுங்கணும். இது சாப்பிட்றதால உங்களுக்கு சளி, இரும்பல், வறட்டு இரும்பல் எதுவும் வராதுங்க. இந்த மழை காலத்துக்கு உங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி எந்த விதமான கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஓகே, பாய்.